ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஜலதோஷம் போக்குவதற்கான கஷாயம் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் முதல்ல ஒரு குண்டால் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு கை அளவு முருங்கைத்தலை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 10லேருந்து 15 இலை துளசி ஆட் பண்ணிக்கலாம். 4 மிளகு கொட்டை, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரணும். ஓகே, இப்படி நல்லா கொதிக்குள்ள ஒரு வெத்தலை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த கஷாயம் நல்லா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இது கொதிச்ச வாட்டி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணி இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ நான் அந்த கஷாயத்தை ஒரு டம்ளரில் வடிகட்டி எடுத்துக்கிறேன். அவ்வளவுதான், நம்மளோட ஜலதோஷத்தை நீக்கும் கஷாயம் ரெடி.